இது ஒரு வகையான ட்ரில்லிங் மிஷின் தான் சொல்லலாம். இது டிராக்டரில் அட்டாச் பண்ணி இருக்கிறாங்க அடிஷ்னல் அசம்பிளியாகவே. இது ஒரு பெரிய அசம்பிளி, கியர் சிஸ்டம், யூனிவர்சல் கப்ளிங்ஸ் எல்லாம் கனெக்ட் பண்ணி டிராக்டரோட இன்ஜினில் பேக் சைடு கிராங்க் ஷாஃப்டோட ஃப்ரீ ஹேண்டில் கனெக்ட் பண்ணிட்டுருக்காங்க. இப்போது இன்ஜினை ஓட விடுறதுனால அங்கேருந்து இங்கே இந்த பிளேடு சுற்றுறதுக்கு ரொட்டேட் பண்ணுறதுக்கு பவர் கிடைக்கிது. அதனால் பாருங்கள், ஒரு 5 to 7 ஃபீட்டு டெப்த்தில் குழி தோன்றுறாங்க. இதனுடைய டயமீட்டர் வந்து நியர்லி 2 ஃபீட்டு டயா. 2 பேர் வந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. பாருங்கள், இந்த மண்ணெல்லாம் எடுத்து ஓரமாக போடுறாங்க. இந்த வேலையை பார்த்திங்கன்னா ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய வேலை. ஹார்ட்லி ஒரு 2 மினிட்ஸில் பாருங்கள் அந்த குழியை தோண்டி முடிச்சிட்டாங்க. இது வந்து கரிசல் மண்ணாக இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாகவும் ஃபாஸ்ட்டாகவும் ஆயிடுது. இந்த இடத்துல ஒருவேளை ராக்கு, பாறை, சரளையாக இருந்ததுன்னா இது வந்து ஓட்டப்படுறதுக்கு ரொம்ப டைம் ஆகும். இப்போ பாருங்கள், நியர்லி ஒரு 6 ஃபீட்டு டெப்த்தில் ஒரு குழி தோண்டி முடிச்சிட்டாங்க. இப்போ அந்த பிளேடை வந்து லிஃப்ட் பண்ணுறாங்க. பாருங்களேன், மண்ணெல்லாம் அப்படியே அள்ளிட்டே வருது. இப்போ நம்ம பார்த்தோம்னா தெரியும், ஒரு 5-6 அடி ஆழமுள்ள ஒரு குழி தோண்டிட்டாங்க. பாருங்கள் இந்த குழி எவ்வளோ நீட்டாக தோண்டிருக்காங்க. நம்ம மனிதர் கூட செஞ்சால் கூட இந்த அளவுக்கு அக்யூரேட்டாக பண்ண முடியாது.